நேரம் ரெண்டு வகைப்படும். ஒன்று நல்ல நேரம், இன்னொன்று கெட்ட நேரம். வேணி நான் 6th படிக்கும்போது எங்கள் ஸ்கூலில் 4th வந்து ஜாயின் பண்ணான். சின்னதில் அவளை பார்த்தப்போ அவள் இவ்வளோ அழகான பொண்ணாக மாறுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. காதல் என்னுள்ளே வந்த நேரம் அறியாமல் நாட்கள் இப்படி ஓடுதே வாழ்வில். நானும் உன்னுடன் நடக்கிற நேரம் இந்நாளில் சாலை அத்தனை அழகாய் மாறும். பேர் என்ன சொன்ன? வெற்றி. வெற்றி. மாணிக். நான் காலாம். நான் லைட் ஹவுஸ். சரவணர். எஸ்ஐ கட்ட. சில்லி பிக்கன். யாராவது? பில்லி சிக்கன். 1 பாயிண்ட். போக போக உனக்கு தொப்பை வரும், முடி கொட்டும். இது தவிர வேற ஏதாவது இருக்கா? நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. தேங்க்ஸ். 2 பாயிண்ட். நாட்டு ரோட்ல அம்மனமா நின்னா எப்படி இருக்கும் தெரியுமா? 3 பாயிண்ட். இது ஐஜி ஆபீஸ்ல ஐநா சபையா கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கறேன். தியாகராஜ பாகவதருக்கு நீங்க என்ன பாட்டு கத்து கொடுக்குறீங்களா? ஃப்ரெண்ட்ஸும் அம்மாவும் சொல்லுவாங்க நான் கட்டிக்க போகிறவ ரொம்ப கஷ்டப்படுவானு. கஷ்டப்பட வரியா? என்னது? டேய் வண்டியறா. சீக்கிரம் ரிலீஸ் பண்றா.